ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஷர்ட் காலரில் உள்ள அழுக்கை மிஷினில் எப்படி ஈஸியாக வாஷ் பண்ணலாம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த ஷர்ட் காலரில் பாருங்கள் எந்தளவு அழுக்கு இருக்குன்னு. இதை எப்படி மிஷினை ப்ரஷ் பண்ணாமல் எப்படி ஈஸியாக வாஷ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த காலரில் நம்ம வீட்டில் எந்த லிக்விடாக இருந்தாலுமே வாஷிங்க்கு யூஸ் பண்ணுற லிக்விட் இதில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா அந்த காலர் ஃபுல்லுமே அந்த அழுக்கு மேலே நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இது ஜென்டலாக தேய்ச்சாவே போதுங்க, ரொம்ப அழுத்திலாம் தேவையில்லை. இந்த மாதிரி அந்த ஃபுல்லுமே அந்த காலர் ஃபுல்லும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். தேய்ச்சி விட்டுட்டு எப்பயுமே நம்ம வாஷிங்க்கு போடுற மாதிரி போட்டுடலாங்க. ப்ரஷ்லாம் எதுவும் போட தேவையில்லை. அதை போட்டு வாஷ் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போது இது நல்லா வாஷ் பண்ண ஷர்ட் தாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், எந்தளவு க்ளீனாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.